Stop war, save people, spread love. Hey guys, welcome back to my channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. Darjeeling அப்படிங்கிற ஒரு சூப்பர்பான ஒரு பிளேஸில் இருக்கோம். நேற்று வந்தேன், நல்லா சுற்றி பார்த்தேன். லாஸ்ட் வீடியோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வேறு லெவலில் இருந்துச்சு இடம். ஆனால் எனக்கு டைம் இல்லை. இன்னொரு நாள் இருந்து இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு டைம் இல்லை. அடுத்த இடத்துக்கு நோக்கி போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவுஹாட்டி போகலான்னு ஒரு பிளானு. இங்கேருந்து 12 மணி நேரம் காட்டுது. இப்போவே மணி 9 ஆகிடுச்சு. நம்ம ஈவினிங் 9-10க்குள்ளே போகிறதுலாம் சாத்தியமே கிடையாது. ஸோ கவுஹாட்டி பிளான் பண்ணி போயிட்டுருக்கேன். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளேஸ் இருந்தாலும் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளான் ஏ பிளான் பி போடுற மாதிரி அது பிளான் பியும் இருக்குது, பிளான் ஏவும் இருக்குது. ஸோ நம்ம வந்து தங்கியிருக்கிற ஸ்டே வந்து இதுதான், அதிதி ஹோம் ஸ்டே அப்படின்னு சொல்லி. செம்ம பியூட்டிஃபுல்ங்க. ஒரு சின்ன ஹோம் ஸ்டே தான், ஆனால் அவ்வளோ ஒரு வைப்பு. நம்ம வந்து லாஸ்ட்டாக நேபாளத்தில் தங்கியிருக்கிறது கூட கொஞ்சம் ஹோம்லியாக இருந்திருக்கும். பட் அது வந்து லாட்ஜ் மேட்டரில் இருந்திருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹோம் ஸ்டே வேறு லெவல் வைப்பில் இருக்குது. அப்படியே நமக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வேலி, அந்த சைடில் அப்படியே வியூ பார்த்திங்கன்னா வேலி வியூ வேறு லெவலில் இருக்குல்ல, ஜம்முன்னு இருக்குது. இது வந்து டார்ஜிலிங் வந்து இந்த பக்கம் இருக்குது. இங்கே இப்போ ஃபுல்லாக நம்ம டார்ஜிலிங் சிட்டிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடியே ஸ்டே பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல நீங்கள் இந்த உச்சியில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பனிமலை தெரியும். இப்போ ரொம்ப ஃபாகியாக இருக்கனால உங்களுக்கு தெரியல, வெள்ளை கலரில் தெரிதா, நான் கை வச்சிருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல தெரிதா, இது எல்லாமே வந்து ஸ்னோ மவுண்டைன். இது கஞ்சன்ஜுங்கா மலைப்ப தொடர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த தொடர் வந்து இங்கே தெரியுது. இது வந்து அது வந்து நேபாள். ஸோ கொஞ்சம் வெளிச்சம் வருதுனால நல்லா தெரியுது. அது வந்து நேபாள பார்டரு, அது நேபாள் மலைகள் எல்லாமே நேபாளத்தில் இருக்குது, கஞ்சன்ஜுங்கா மலைத்தொடர். நம்ம வந்து இங்கே இருக்கிறோம். நம்மளுடைய ரூம் வந்து இதுதான். பேக்கிங் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் கிளம்ப வேண்டி தான். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் ஸ்டே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் கம் ரெஸ்டாரண்ட். கம்ப்ளீட்டாக நம்ம எவ்வளோ நேரம்னாலும் இங்கேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் டைமை. ஒரு ஹாஸ்டலில் இருக்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஆனால் இது ஹோம் ஸ்டேங்க. இதில் சாப்பிட்டுக்கலாம், நமக்கு ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குது. சைடில் பார்த்தாலும் அப்படியே இங்கேருந்து வியூ கம்ப்ளீட்டாகவே மவுண்டெயின்ஸ் தான். பாருங்க, கம்ப்ளீட்டாக மவுண்டெயின்ஸ் தான் அங்கே இருக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு பார்க்கிங்க்கும் பிரச்சனை இல்லைங்க. இவங்க வந்து நிறைய புக்ஸு, கிட்டார், ஆக்சுவலி இது வந்து ரெனோவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 2-3 டேஸில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாகவே நல்ல சூப்பராக இருக்கும். ஸோ இது இன்சார்ஜ் வந்து ப்ரோ தான். ப்ரோ, உங்கள் நேம்? Hello, my name is Bhushan. Bhushan, and I run this place. My homestay is called Atithi Guest House. Yes. In the nice town of Darjeeling. Nice stay actually. Yes. So this is it. This is our homestay. I hope you enjoyed your stay. Yes, கண்டிப்பாக சார் ப்ரோ. நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கே வந்து ஆக்சுவலி நான் மட்டும்தான் தங்கியிருக்கேன். எனக்கு இவர் வந்து வீட்டுக்கு அது ரெனோவேஷன் வேலை நடந்துகிட்ருக்குல்ல, ஸோ அதனால் ஒரு 2-3 டேஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எனக்காக தான் வந்து சரி ஓகே, நான் பைக்கு வந்து பார்க்கிங் இடம் இருக்குது அப்படின்றதுனால கேட்டேன். ஓகேன்னாரு. அப்புறம் நேற்று இவர் வீட்டுக்கு போகாமல் இவரும் இங்கே எனக்கு சேஃப்டிக்காக படுத்திருந்தார். ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கிடுங்க. நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியாக வந்து தங்குறதுக்கு செம்ம இடம். இது எங்கே இருக்குன்னா ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த மேலே இருக்குல்ல, நான் வந்து போன வீடியோவில் காட்டியிருப்பேன், வார் மெமோரியல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸோ அது வந்து இதுக்கு நேர் முன்னாடி தான் இருக்குது. அதில் தான் பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் அது இது எல்லாமே இருக்குது. அதில் தான் போலீஸ் ஸ்டேஷன். நமக்கு பார்க்கிங் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பைக் பார்க்கிங், நான் என் பைக் இங்கே விட்ருக்கேன் இல்லையா, ஸோ கேமரா எல்லாமே வந்து அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துருன்னா தங்குங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இங்கேருந்து கவுஹாட்டி கிளம்பலாம். ஸோ கைஸ், கிளம்பியாச்சு இங்கேருந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நேராக கவுஹாட்டிக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆக்சுவலி சிலிகுரி போகிறதுக்கு ரூட்டு சொல்லியிருக்காங்க. நல்ல ரூட்டு தான், நீங்கள் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ ட்ரை பண்ணுறேன். இதை பார்த்தீங்களா, ட்ரெயின் போகிற ட்ராக்கு. இதெல்லாம் நேற்று போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக இப்போது மங்போ அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போய் டைவர்ஷன் ஆகணுமா. அதுக்கப்புறம் கார்னேஷன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிட்ஜில் வந்து கவுஹாட்டிக்கு டைவர்ஷன் ஆகணுமா. இப்போ சிலிகுரிக்கு போகாமல் டைவர்ஷன் ஆகிறதுக்கு மங்போ அப்படிங்கிற ஒரு ஊர், கவுஹாட்டிக்கு போகிறதுக்கு இன்னொரு டைவர்ஷன் கார்னேஷன் பிரிட்ஜ் அப்படிங்கிறதுல. ஸோ இந்த 2 டைவர்ஷனும் நம்ம எடுத்துட்டோம்னா நேராக கவுஹாட்டிக்கு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றாப்புல. கிட்டத்தட்ட ஒரு 70-80 கிலோமீட்டர் கம்மியாக வருது. அப்புறம் நம்மளுடைய சிலிகுரி சிட்டிக்கு போய் டிராஃபிக்கில் மாட்டுற இந்த ஜோலிலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம நேராக பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருப்போம்.
டார்ஜிலிங், ஐ மிஸ் யூ. பியூட்டிஃபுல் டார்ஜிலிங். நல்லா இருந்துச்சுங்க, ஊர் சூப்பராக இருக்குது. பட் நமக்கு தான் டைம் இல்லை இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி சுற்றி பார்க்க. ஆக்சுவலி இதுக்கு வரணுன்னாச்சுன்னா நம்ம கப்புள்ஸாக வரணுங்க. தன்னந்தனியாக வந்து நான் என்ன செய்ய சொல்லுங்கள்? கப்புள்ஸாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் டார்ஜிலிங், மணாலி இந்த மாதிரி இடங்கள்லாம். ஒத்தையில் வந்து நான் என்னங்க செய்ய? அதனால் நம்ம இப்போ இங்கேருந்து இடத்த காலி பண்ணுறது தான் சகலத்துக்கும் நல்லது. மெயினான ரயில்வே ஸ்டேஷனுங்க. நம்ம இங்கே டிக்கெட் எடுத்துக்கலாம். கும் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் பில்ட் இன் 1891. கிட்டத்தட்ட 150 வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டி. வேறு லெவலுங்க. அதுவும் இந்த நீராவி இன்ஜின் இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க பாரம்பரிய சின்னமாக. உலக பாரம்பரிய சின்னத்தில் ஒன்றா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே டீசல் லோகோ நிற்கிது, ஸ்டீம் லோகோவும் நிற்கும்னு நினைக்கிறேன். செம சூப்பரான ரயில்வே ஸ்டேஷன். பழைய காலத்து அந்த அதே மாதிரி இருக்குங்க. ஒரு சின்ன மாற்றம் கூட அவங்க பண்ணலை. அந்த உபயோகிச்சுட்டு இருக்க பொருட்கள் கூட அதே மாதிரி தான். मंगपो थोड़ा आगे जाके सेकंड ट्रैफिक से पूछना है. ओके, वहां से लेफ्ट जाना पड़ेगा. என்னமோ சொன்னாரு இல்ல, ரெண்டாவது சிக்னல்ல லெஃப்ட் எடு அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுது. ரயில்வே ட்ராக்குங்க, அதில் ட்ரெயின் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் அதுக்கேற்ற மாதிரி பழகிட்டாங்க போல இருக்கு. அந்த காலத்தில் ஆனால் அந்த நீங்கள் ஒரு பழைய சார்லி சாப்ளின் ஈக்குவலாக ஒருத்தர் இருப்பார் அவர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் படம் அவர்கிட்ட உண்டு. அந்த படத்தில் அவர் ஆட்டோ ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு போவாருங்க அந்த வண்டியை, நீராவி இன்ஜினை. அங்கங்கே நிறுத்துவார், ரிவர்ஸ் வருவார், போவார், அது இறங்கி ஓடுவார். வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும், அவரே இறங்கி ஓடுவார், அப்புறம் திருப்பி வந்து ஏறிக்கிடுவார். ஆட்டோ ஓட்டுற மாதிரி ஓட்டுவாருங்க அந்த நீராவி இன்ஜின். அவ்வளோ சின்ன இன்ஜின். இப்போ நேரில் பார்க்கும்போது தான் அது வந்து தெரியுது அது எவ்வளோக்குள்ளே ஃபன்னியான ஒரு இன்ஜின், அது எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு. வேறு லெவலு. ரோடு ரொம்ப சின்ன சின்ன ரோடெல்லாம் போகுது, போய் சேர்ந்துருவோண்ணா. இன்னைக்கு லோக்கல் சொன்ன இந்த அட்வென்ச்சர் ரோடை ட்ரை பண்ணுவோங்க. இதில் என்ன இருக்குது, எல்லாமே நமக்கு சூப்பராக அமைய போகுது. ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். ஒரு 10 கிலோமீட்டராக அடர்ந்த காட்டுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்கு, யாருமே இல்லை. நான் தான் வந்துக்கிட்டே இருக்கேன். ரங்போ அப்படிங்கிற ஊர் வந்து இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது போல் இருக்குது. 18 கிலோமீட்டர் காட்டுச்சு. ஒரு 10 கிலோமீட்டரு இப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கேங்க. சின்ன ரோடு, நேரோ ரோடு. அப்பப்போ ஒரு கார், டிரான்ஸ்போர்ட் காரு, இந்த டாக்ஸி காரு வருது. மங்போ 8 கிலோமீட்டர் இருக்குது பாருங்க. இந்த 8 கிலோமீட்டர் இப்படி தான் இருக்குமா? ஆனால் என்னை ஷார்ட்டாக கொண்டு போய் விட்டுருதுங்க, அது மட்டும் எனக்கு நிஜம் தெரியும். எனக்கு அந்த சிக்கிம் வந்து ஓரளவு மேப்பு மைண்டில் வந்துருச்சு. ஸோ அந்த மேப் வச்சு பார்க்கும்போது இது வந்து தீஸ்தா ரிவருக்கு போகுது. சிக்கிம் அங்கே இருக்குது. ஸோ இது இப்படி குறுக்கால கூட்டு போய் சிக்கிமுக்கு தாண்டி கொண்டு போய் என்னை வந்து அஸ்ஸாம் ரோட்டில் கொண்டு விட்டுருவோன்னு நினைக்கிறேன். மேப்பும் நெட்டு நான் டவுன்லோட் பண்ணல. ஸோ நெட்டு கட்டான உடனே மேப்பு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடுச்சு. அந்த மங்போங்கிற ஊரில் போய் தான் மறுபடியும் நெட்டை போட்டுட்டு டவுன்லோட் பண்ணணும் கூகுளில். ஆனால் ரோடு நல்லா இருக்குங்க. அந்த ஒரு தைரியத்தில் போகிறேன். அங்கங்கே ஈரப்பதமாக இருக்குது, அதில் தான் பயமாக இருக்குது. மற்றபடி ரோடு அல்டிமேட்டு. இது அருண் ப்ரோ டீம் வந்து இப்படித்தான் அட்வென்ச்சராக தெரியாத ரோட்டுக்கெல்லாம் போயிருப்பாங்க. சும்மா மேப்பை போட்டுல வாயில் கேட்டுட்டு. ஸோ அப்படி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. இது எங்கே போவோம், எப்படி போவோம், எவ்வளோ தூரத்தில் போவோம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஆனால் போய்கிட்டே இருக்கும். பாருங்களேன், இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன், ஏதாவது ஒரு வண்டி வருதா? நல்ல டவுனாக இறங்குதுங்க. பிரேக் அப்படி டேர்ன் பண்ணும்போதெல்லாம் பிரேக்கு சரியாக பிடிக்கலன்னா சோழி முடிஞ்சிடும், கீழே விழுந்து கிடப்போம். காட்டுக்குள்ளே பயணம் பண்ணி 18 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்தாச்சு. ஸோ இங்கே தான் நமக்கு டைவர்ஷன் இருக்குது, எங்கன்னு கேட்டுக்கிடணும். கார்னேஷன் பிரிட்ஜு கிதர் है? கார்னேஷன் பிரிட்ஜ். சிலிகுரியை ஸ்கிப் பண்ணி போகணுங்கிறதுக்காக நான் என்னென்ன ரூட்டெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு பாருங்கங்க. இது ஒரு பெரிய காமெடிங்க. இது நேஷ்னல் ஹைவே 10. இது நேஷ்னல் ஹைவே போட்டிருக்கா? போடல. இதில் வந்து இப்போ தெளிவாக போடல. ஆனால் இது வந்து நேஷ்னல் ஹைவே. செம்ம காமெடிங்க. எனக்கு இப்போ பார்க்க சிரிப்பு தான் வருது. நம்ம கேங்டாக் டு சிலிகுரி போனோம்ல, ஸோ அந்த ரூட்டுக்கு வந்தாச்சு. இனிமே அடிப்போலி ரைட்டு தான். இந்த ரோடு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு வாட்டி போயிருக்கேன், ஒரு வாட்டி வந்திருக்கேன், இந்த 3வது வாட்டி போகிறேன்.
எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குங்க. அடித்து தொறுக்கி போகலாம் பாருங்கள் காய்ஸ். அன்னைக்கு வீடியோவில் சிக்கிம்லேருந்து இறங்கும்போது சிக்கிம் இனிமேல் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு அழுதுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா திருப்பி பார்ப்பேன்னு எதிர்பார்க்க கூட இல்லை. ஒரு 5 நாளோ 4 நாளுக்குள்ளே நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிமே வந்தாச்சு. அடடா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்களே, அது இதானோ. போன வட்டத்தில் திருப்பி வந்தாச்சு ஐயா, திருப்பி வந்தாச்சு. எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இதில் உண்மையில் சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோக்குள்ளே சிரிப்பு வருது, ஜாலியாக இருக்குது. வளைஞ்சி போகுது, டிராஃபிக்காக இருக்குது, இருந்தாலும் அதை என்ஜாய் பண்ணி ஓட்டுற மாதிரி வந்துச்சு. வண்டி கழுவி வச்சுருந்தேன் இந்த ரோட்லேருந்து போகும்போது. இப்போ மறுபடியும் அழுக்காயிரும், தூசி ஆயிரும்னு நினைக்கேன். ஃபைனலாக கார்னேஷன் பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவுகாட்டிக்கு ரூட்டை கேட்கணும். கார்னேஷன் பிரிட்ஜ் இருக்குதா, பரவாயில்லையா, போட்டிருக்கு கார்னேஷன் பிரிட்ஜ். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான் போல இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே ரூட்டை கேட்கணும். யார்கிட்ட கேட்கலாம்? பயங்கரமாக இருக்கு. கவுகாட்டி எப்படி சார் பண்ணும்? கவுகாட்டிக்கு அசாம் சொல்லுங்க. ஓகே, இப்படி தான் போலக்கு தான் கார்னேஷன் பிரிட்ஜு ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் இருக்குது. செம்ம. இங்கே வண்டி நிறுத்தக்கூடாது. நம்ம அடுத்து போயிட்டு வந்து மேப் போட்டு செக் பண்ணுவோம். நம்ம கவுகாட்டி போடணும், அது எப்படி போட்டால் எப்படி இருக்குன்ட்டு அங்கே போய் செக்கு பண்ணுவோம். வந்து 428 கிலோமீட்டர் போட்டிருக்கு. 9 மணி நேரத்தில் போய் சேருவோம். அதாவது 8:30 மணிக்கு, நைட்டு 8:30 மணிக்கு போய் சேருவோம்னு கூகுள் சொல்லுது. பட் நான் ரெஸ்ட்டு அது இதெல்லாம் பார்த்தா 9:30-10 மணி ஆகிடும். ஓகே, ஆனால் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா அடிச்சின்னு வரைக்கும் போயிடுவேன். பட் எப்படி இருக்குன்னு தெரில. கொஞ்ச நேரத்தில் லேண்ட்ஸ்கேப் வந்துடும். ஸோ அதனால் அப்படியே நம்ம வந்து வேகமாக போயிடலாம். செம்ம அட்வென்ச்சராக இருக்க போகுது ரைடு. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பிரேக்கு காய்ஸ், 50 கிலோமீட்டர் தாண்டி ஃபஸ்ட்டு பிரேக்கு. ஒரு 2 பிஸ்கெட்டு, ஒரு டீ, அப்புறம் ஒரு மேகி. இத்தனையும் சொல்லியிருக்கேன். மேகி மட்டும் வரல, மற்றெல்லாம் சாப்பிட்டாச்சு. இங்கேருந்து 450 கிலோமீட்டரு நான் ஸ்டாப்பாக அடிக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. வெறித்தனமான ஒரு ரைடு இன்றைக்கி பண்ணலான்னு ஒரு ஐடியா. எல்லாமே ஐடியாவோடு தான் இருக்கும். நடக்குமா என்னென்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பார்க்கலாம். சரிங்களா, கண்டிப்பாக நடத்தி காட்டுவோம். மேகி வந்துடுச்சு, வயிறு நிறைஞ்சிடுங்க. மணி 11:45 ஆகுது. இப்போ சாப்பிட்டோம்னாச்சுன்னா நைட்டு சாப்பிட்டா கூட போதும், இல்லை ஈவினிங் போதில் சாப்பிட்டா கூட போதும். தண்ணி இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு எப்பவும் போல தான் சொல்கிறது தான் நல்லா விளங்காமல் சொல்லுவேன், கருத்தில் நடக்காது. ஸோ கைஸ், இந்த கடையிலே கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக உட்காந்துட்டேன். நல்ல டீ, ஒன்றுக்கு 2 டீ குடித்து ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டு தீதிக்கிட்ட நல்லா பழகியாச்சு. அப்படியே நம்ம வந்து கிளம்புவோம். இது வேறு அப்பப்போ சுருங்கி போயிடுதுங்க இந்த மேப்பு, ஏன் போகுது அப்படின்னு தெரில. இது வேறு ஃபோன் வேறு இன்னும் ஒரு 2 நாளில் டெட் ஆகிடும்னு நினைக்கிறேன். வழி இல்லை, பார்த்து நேராக போயிட்டே இருப்போம். காய்ஸ், அச்சா ரோடு வந்துருச்சு. அச்சா ரோடு செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த ரோடு. இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி, அதிகபட்சம் 10 மணிக்கெலாம் வந்து கவுகாட்டியாக போயிடலாம். செம்ம சூப்பரான ரோடுங்க. இப்படியே இருக்குன்னு நம்பிக்கிறேன். ஏன்னா மலையிலேருந்து நம்ம கீழே இறங்கிட்டோம். ஃபல்லாக்கட்டா, கொச்சா பஹர், அலிபூர் தகர், மைனாகுரி. வாயில் நல்ல என்னதான் ஆசிட்டை ஊற்றுன மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு வார்த்தையை பேசும்போது. ஐ 4வே ஆரம்பிச்சிருச்சு. ஐத்தலக்கா கைத்தலக்கா கை. அதான் வண்டி வேகமாக போதா, வேற லெவல் காய்ஸ். இன்னைக்கு நம்ம ரைடு அட்வென்ச்சராக தான் இருக்க போகுது. நைட் எத்தனை மணி ஆனாலும் டெஸ்டினேஷன் போயிடுவோங்க. கவலைப்படாதீங்கோ சகோதரா, கவலைப்படாதீங்கோ. In my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping off, singing straight, never stopped, never changed. All the squad here to play and I've got something to say, yeah.
ஃபஸ்ட்டு ஃபியூல் பிரேக் அந்த இன்னைக்கு இதை வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் சிலிகுரியில் வச்சு போட்டதுங்க. இப்போ தான் போடுறேன். நேபாள் எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டு இப்போ தான் காலியாகி லைட் எரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ தான் போட போகிறேன். பையா ஃபுல் டேங்க் பையா. ஜூஸ்ண்ணே பூட்டான் இறக்கணும். ஜூஸ் இது என்ன ஊர்? பூட்டானா? இங்கே பக்கத்துலையா? 17 கிலோமீட்டர் பூட்டான். அப்படியா? என்ட்ரன்ஸ் இதானோ? என்ன பண்ணலாம்? நான் பூட்டான் போகணுன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து இப்போ மேகாலயெல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்போ அலௌடு இல்லையா? என்ன கொரோனா டைம்னால உள்ள அலௌடு இல்லை. பூட்டான் அலௌடு இல்லை. ஆஹா. பார்டரோட போயிட்டு அப்போ இதுதான் பார்டர் என்ன? 17 கிலோமீட்டர். சரிண்ணே சரி. ஒரு 4 கிலோமீட்டர் பூட்டான். ஓ சூப்பர். 4 நாள் உள்ள ஆல்ட்டு எங்களுக்கு. அந்த உங்களுக்கு அந்த இது வரணும் குவாரண்டைன். சரி. அப்புறம் தான் உள்ள அதான் நாங்கள் தான் வண்டி பார்த்துட்டு வந்தேன். சரி இந்த ரூட்டில் இருக்காது, வண்டி பூரா நிறையா இருக்குண்ணே. ஓ சிலிகுரி டு இது. சரி. அஸ்ஸாம் ரூட்டு தானே. நான் திருச்செந்தூர்ண்ணே. உங்கள் ஊருக்கு தாண்டி தான். ஆமாம், கன்னியாகுமரியிலேருந்து வந்தேன். இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஹோட்டல்லன்னா நான் எல்லா நேரமே சாப்பிட மாட்டேன்ல, சும்மா நைட்டு போய் நல்லா சாப்பிடுவேன். பகல் நேரத்தில் என்னத்தையாவது பசிச்சா மட்டும் என்னத்தையாவது நூடுல்ஸ் வாங்கி டீ காப்பி நூடுல்ஸ் அப்படி தான். பைக் ட்ராவல் தான். காய்ஸ் மறுபடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒரு நம்ம திருச்சி லாரி ஒருத்தரை பார்த்துருக்கோம். உங்கள் பேர் என்ன? சிவகுமார். அவங்க பரமசிவன் வந்தால் அங்கே ஒரு டிரைவர் இருக்காங்க. 2 டிரைவராக வந்திருக்காங்க. இந்த ஜூஸ் என்னமோ பூட்டானில் ஜூஸ் இறக்கிட்டு வராங்க. இப்போ இவங்ககிட்ட தான் விசாரிச்சேன் நான் பூட்டானுக்கு போகலாமா வேண்டாமன்ட்டு. ஆனால் வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ட்டாங்க. நீ போனீங்கன்னா உன்னை குவாரண்டைனில் உள்ளே உட்கார வச்சுறாங்க, அதனால் போக முடியாது அப்படின்ட்டாங்க. சரி ரொம்ப சந்தோஷம். அப்படியே போயிட்டுருக்கேன் நான். இது பார்த்ததுக்கப்புறம் 2ஆவது நிமிஷம் அதே தான் கேட்குறாருங்க. சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன் வந்து சாப்பிட்டு போன்றாப்பில். இல்லைன்னா அண்ணன் கூட இன்றைக்கி இன்னும் ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணலாம். பட் நம்ம போயிட்டே இருப்போம், நேரம் இல்லை. கிலோமீட்டரும் நிறையா இருக்குது, ரோடு நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரட்டி போயிட்டால் ஒரு 11 மணிக்கெலாம் நம்ம டெஸ்டினேஷன் போயிடலாம். டெஸ்டினேஷன் வந்து ஒரு வித்தியாசமான டெஸ்டினேஷன் போட்டிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு சீக்கிரமே அப்டேட் பண்ணுறேன். சரிண்ணே போயிட்டு வரேன். ஓகேண்ணா. பரமசிவண்ணே போயிட்டு வரேன். ரைட்ண்ணே ரொம்ப சந்தோஷம் தேட்டினதுக்கு. சரிங்களா? பார்ப்போண்ணே.